வணக்கம், இது உங்கள் mohanelectronics. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிரியேட்டிவ் 2.1 ஸ்பீக்கர். இது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டு ப்ளஸ் சப்பு ரெண்டும் வரும். இதில் என்ன ப்ராப்ளம் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஆடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் நல்லா ஓடுது, அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஆடியோ அடைச்ச மாதிரி வருது, இல்லைன்னா கரகரன்னு வருது, ஆடியோ விட்டு விட்டு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க இது இப்போ என்ன ப்ராப்ளம் சொல்லி செக் பண்ணிக்கலாம். ஆடியோ விட்டு விட்டு வரதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 2 கம்ப்ளைண்ட் வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த கண்ட்ரோல் நம்மளுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் ஆடியோ விட்டு விட்டு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த கண்ட்ரோலரை டச் பண்ணோம்னா ஆடியோ ஒவ்வொன்று கிளியர் ஆகும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கண்ட்ரோல் சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா நம்ம இந்த கண்ட்ரோலை லெஃப்ட் ரைட்டை டைரக்ட் பண்ணி விட்டு கண்ட்ரோல் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த கண்ட்ரோல் செக்ஷன் நல்லா தான் இருக்குது. அடுத்து நம்ம செக் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா உள்ளார மதர் போர்டில் தான் நம்மளுக்கு கம்ப்ளைண்ட் இருக்கும். பவர் சப்ளை ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தாலும் நம்மளுக்கு ஆடியோ விட்டு விட்டு வரும். வாங்க இதை இப்போ நம்ம எப்படி ஃபால்ட்டுன்னு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் பேக் சைடில் இந்த வால்யூம் கண்ட்ரோலு இது கம்ப்ளைண்ட் தான். நம்மளுக்கு சப்பு மட்டும்தான் ஏதாவது கட்டாய் வரும். பட் ஆனால் நம்மளுக்கு டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா ஆடியோ அடைச்சி வரனால நம்ம உள்ளே தான் செக் பண்ணி ஆகணும். ஃபஸ்ட்டு இதில் வர 4 ஸ்க்ரூ கழட்டிட்டு லைட்டாக திருப்பி விட்டு நம்பினீங்கன்னா ஏன்னா அது வெளியே வந்துடும். ஏன்னா அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேஸ்ட்டு அதிகமாக போட்டு ஒட்டியிருப்பாங்க. அப்போ தான் அதோட கிளாரிட்டி கரெக்டாக அதிகமாக இருக்கிறதுக்கோசரம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரே ஒரு சர்க்யூட் போர்டு இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் கொடுத்துருப்பாங்க சப்ளைக்கு. இப்போ நம்ம சப்ளை என்ன வருதுன்னு சொல்லி ஆன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். நான் செக் பண்ணி காமிக்கிறதுக்கு என்கிட்ட வேறு மொபைல் இல்லாதனால நான் இப்போ வீடியோ எடுக்கிற மொபைலே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் நான் சப்ளையை மட்டும் செக் பண்ணி என்ன ப்ராப்ளம் மட்டும் உங்களுக்கு காமிச்சிட்றேன். நீங்கள் அதே மாதிரி உங்களுக்கு எதாவது கம்ப்ளைண்ட் வந்தாலும் நீங்கள் ஈஸியாக சால்வ் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா பவர் ஆன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம சப்ளையில் வர ஏசி வோல்ட் எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணிக்கலாம். ஏசி வோல்ட்டு பார்த்தீங்கன்னா 13 வோல்ட் வருது. இப்போ நம்ம இந்த மெயின் கெப்பாசிட்டியில் வர டிசி வோல்ட் என்ன வருதுன்னு பார்த்துக்கலாம். டிசி வோல்ட்டு பார்த்தீங்கன்னா 15 வோல்ட் வருது. ஸோ இந்த 15 வோல்ட்டு வந்தும் நம்மளுக்கு ஆடியோ கரகரன்னு வரும்போது பார்த்திங்கன்னா என்ன ஆகும்னா இந்த கெப்பாசிட்டி வோல்ட்டும் சரியாக ஸ்டோரேஜ் ஆகலை அப்படின்னா நம்மளுக்கு ஆடியோ பார்த்திங்கன்னா விட்டு விட்டு வரத்துக்கும் கரகரன்னு வரத்துக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. வாங்க இப்போ அதை இந்த மெயின் கெப்பாசிட்டி நல்லா இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் மெயின் கெப்பாசிட்டி நம்மளுக்கு உப்புன மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதுவே நம்மளுக்கு இந்த சப்ளை சரியாக லோடு எடுக்காதனால ஐசிக்கு கரெக்டான ஆம்பியர் போகாதனால என்ன ஆகும்னா ஆடியோ விட்டு விட்டு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மெயின் கெப்பாசிட்டி நம்ம இப்போ சேஞ்ச் பண்ணி ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். மெயின் கெப்பாசிட்டி என்ன வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா 6800 25 வோல்ட்டு போட்டிருப்பாங்க. அதாவது 6800 MFT 25 வோல்ட்டு கெப்பாசிட்டி போட்டிருப்பாங்க. இது கிடச்சா போய் யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்ம இந்த 4700 25 இந்த கெப்பாசிட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் மைனஸ் மட்டும் கரெக்டாக பார்த்து போடுங்க. இப்போ நம்ம அதை சால்வ் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பின்னை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். இதில் இருந்த கெப்பாசிட்டி பாருங்கள் இப்படி வச்சு நல்லாவே தெரியுது. இப்போ நம்ம பவர் ஆன் பண்ணி என்ன வோல்ட் வருதுன்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முன்னே 15 வோல்ட் வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 1.5 வோல்ட் பக்கம் எக்ஸ்ட்ரா இருக்குது. இது நம்ம லோடு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்குண்டான ஆம்பியர் கரெக்டாக இழுத்து கொடுத்துரும். அப்போ போது பார்த்திங்கன்னா
ஆடியோ கிளியராக வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆடியோ கொடுத்து செக் பண்ணியாச்சு. ஆடியோலாம் பக்காவாக கிளியர் ஆகிடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு ஆடியோ ப்ராப்ளம்னு சொல்லி வந்தாவே நீங்கள் செக் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த எக்ஸ்ட்ரா கண்ட்ரோல் வர வால்யூம் கண்ட்ரோல் நல்லா இருக்குதுன்னு செக் பண்ணிக்கோங்க. வால்யூம் கண்ட்ரோல் இது உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இருந்தாலும் ஆடியோ விட்டு விட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இந்த மாதிரி பவர் சப்ளையில் ஏதாவது கெப்பாசிட்டர் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தாலும் நம்மளுக்கு ஆடியோ அடைச்சி ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுக்குண்ணா வெளியே இருக்கிறதா? இல்லை அதெல்லாம் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செக் பண்ணியாச்சு. ஆடியோ அந்த ப்ராப்ளம்லாம் ஃபுல்லாக கிளியர் ஆகிடுச்சு. உங்களுக்கு ப்ராப்ளம் ஆடியோ அடைச்சி வருதுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த வால்யூம் கண்ட்ரோலு. இதை நீங்கள் டைரக்ட் பண்ணினாவே உங்களுக்கு மேக்ஸிமம் ப்ராப்ளம் ரெடி ஆகும். இல்லை இது நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் செக் பண்ண வேண்டியது இந்த மெயின் கெப்பாசிட்டர் தான். மெயின் கெப்பாசிட்டர் உங்களுக்கு கரெக்டாக சப்ளை லோட் ஆனாவே உங்களுக்கு ப்ராப்ளம் ரெடி ஆகிடும். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்களில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்று கணக்கு கிடைக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.